என்னம்மா சொல்ற? நீ நல்லா யோசிச்சுதான் பேசுறியா? அந்த வீட்டுக்கா மருமகளா போக போறேங்கிற? ஆமா, அந்த திமிர் பிடிச்ச பாலுவை அடக்கணும், அவங்க அம்மா கொழுப்ப குறைக்கணும். அதனால அந்த வீட்டுக்கு மருமகளா போறதா நான் முடிவு பண்ணிட்டேன். சிங்கத்தை அதோட குகையிலேயே சந்திக்க போறீங்களா? பின்ன எங்க எலி குகையில சந்திக்க முடியும்? சித்ரா, கீதாவை அந்த வீட்டுல கட்டி கொடுத்து அதனால நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். நீயும் வாழா வெட்டியா திரும்பி வந்துட்டீன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதம்மா. நான் ஒண்ணு அக்கா மாதிரி டியூப் லைட் இல்லப்பா. அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வேணாண்டி, என் புருஷனாவது ரொம்ப நல்லவர். ஆனா அந்த பாலு ரொம்ப மோசம். என்னையே கை நீட்டி அடிக்க வந்தவன். உன்னால 2 பேரையும் சமாளிக்க முடியாது. சொன்னா கேளு. நான் முடிவு எடுத்ததா. இதுல நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு. அப்பா, நீங்க பேசாம போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குமா. என்ன? புரோக்கர் பொன்னம்பலத்தை பார்த்தேன். அவன் சொன்னான், பாலு படிச்ச பொண்ணியோ இல்ல பணக்கார பொண்ணியோ கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா. அவங்க சொந்த கிராமமான வேலங்குடிக்கு போய் ஒரு அப்பாவி பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணி கட்டிக்க போறானா. அவளையே தனக்கேத்த மனைவியா மாத்த போறான். அப்படின்னா நானும் வேலங்குடிக்கு போனோம். படிக்காத அப்பாவி பொண்ண நடிச்சு பாலுவோட மனசை கவரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அம்மா, எனக்கு ஒரு யோசனை. யோசனையா? சொல்லுமா. நம்ம வக்கீல் குமாஸ்தா பக்கிரிசாமிக்கு வேலங்குடிதான் சொந்த ஊரு. அவர்கிட்ட கேட்டா இதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாரு. வெரி குட். அவர் வந்த உடனே என்ன பார்க்க சொல்லு. நீங்க சொன்னபடி வேலங்குடிக்கு போய் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டோமா. பாலுவு கூட அங்க ஒரு பண்ணை வீடு இருக்கு. ஆனா அந்த கிராமத்துல சொந்த பந்தம் எதுவும் இல்லாம திடீர்னு போய் தங்க முடியாது. இந்த பாரு, பாலுவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த ஊர் கிராமத்து பொண்ணா நான் நடிச்சாதான் முடியும். அந்த ஊர்ல கவுண்டர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பொண்ணு 9 வருஷத்துக்கு முன்னால திருச்செந்தூர் திருவிழாவில தொலைச்சிட்டாராம். ஒருவேளை அவர் பொண்ணு நீங்க தான் நிரூபிக்க முடிஞ்சா அங்க போறது சுலபம். நல்ல ஐடியா. அந்த பொண்ணு காணாம போகும்போது எப்படி இருந்தா, எப்படி காணாம போன விவரம் எல்லாம் தெரிஞ்சா அவர் பொண்ணு